நல்வாழ்த்துக்கள். பெண்மையே நீ வாழி கவிதையையும் பாடல்களையும் இணைத்து ஒரு புதிய முயற்சியாக சமர்ப்பிக்கின்றேன். பெண்மையும் வலிமையும் ஒரு சேர பெற்றவளே, மெல்லிய நடையிலும் மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும் ராஜ கம்பீரம் காட்டும் என் இதய தேவதையே, தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும் நீயோ. உன்னதமான இந்த மகளிர் தினத்தில் உங்களை அனைவரையும் பாராட்டுகின்றேன். மகளாய், சகோதரியாய், மனைவியாய், மருமகளாய், மாதாவாய், தோழியாய், பாட்டியாய், அப்பத்தாவாய், அம்மினியாய் என்னும் பல பல பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா, ஒவ்வொன்றும் காவியம். எத்தனை வடிவங்கள் நீ பெற்றாலும் அத்தனையிலும் உறையும் உன் பெண்மை அது மேன்மை. உள்ளத்திலும் அன்பும் கருணையும், உருவத்திலும் கம்பீரமும் வலிமையும் பெற்று உவகையின் ஊற்றாய் விளங்கும் கங்கை நதி என்ன, காவேரி என்ன, எல்லாமே பெண்மையே. நம்மை இங்கும் நாளும் தாங்குகின்ற பூமி அது கூட பெண்மையே. நாடாளும் ஆணுக்கும் வீடான பெண் வேண்டும், கடல் போன்ற வாழ்வினில் கலங்கரை விளக்கும் தானே பெண்மை. குணத்தின் குன்றாய் மிளிரும் உன்னிடம் நிறைந்திருப்பது ஏலக்காய் வாசனை போல் எங்கள் உள்ளம், வாழக்காய் ஜாதிக்காய் பெட்டகம் போல் தனிமை இன்பம் கனியக்காய். கருணையில் கற்பகாம்பிகை, மதியுகத்தில் சரஸ்வதி, காரியத்தில் துர்கா, வீரத்தில் பராசக்தி, பொறுமையில் பூமாதேவி, கனிவில் கனகதாரா. பாவம் விலகும் வினையழகும் உன்னை துதித்திட, ஞானம் விளையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் சூழியன ஆதியன அடியவர் தொழும் மாசரு பெண்ணே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக, மணிரதம் அதில் உழவும் வாசலில் இங்கே வருக. தேவைப்படும் இடத்தில் தேவைப்பட்ட வடிவத்தில் வெளிப்படும் உன் பன்முகத்தன்மையை இந்நாளில் வணங்குகின்றேன், வாழ்த்துகின்றேன் அனைவரையும். சிங்கப்பெண்ணே.